Hello, my dear babies. Good morning. Have a happy day. You are watching Class 1 video class for the subject EVS. I'm Jyoti, here to teach you EVS. My dear students, how are you? I hope you all are doing great. Goodies, always stay safe. Now, I welcome you all to our today's class. Welcome, cuties. Children, we are learning EVS lesson number 5. Our lesson number 5 title is Food and Homes of Animals. This is our part number 3. Already we have completed 2 parts from this lesson. Come children, let's recall our previous parts. Just like us, animals too need food and home to live. Animals need food to live and grow. Different animals eat different kinds of food. Animals move from one place to another place in search of food and shelter. Now we are going to see about animals and their food. Animals eat vegetables, fruits, leaves, grass, insects, and also other animals as their food. First, we are going to see about plant eaters, herbivores. Animals that only eat plants are known as herbivores. Children, plant-eating animals are herbivores. Let's see some examples for herbivores. Cow, buffalo, goat, sheep, horse, deer, giraffe, zebra, rabbit, panda and elephant. These are all some examples for herbivores. Next, we are going to see about flesh eaters, carnivores. Animals that only eat flesh of other animals are known as carnivores. Children, flesh-eating animals are carnivores. Let's see some examples for carnivores. Lion, tiger, wolf, leopard, cheetah, polar bear, eagle, owl are some examples for carnivores. Children, animals such as lizard and frog eat insects and worms. Kutis, balli and thavalai. In the animals, eppavum insects and worms adha eat pannu. Insects are small animals na already namakku theriyum. So, other animals are eat pandra animals tha carnivores. Appo, lizards and frogs are carnivores. Next, we are going to see about both eaters. Both eaters means both plants and flesh eaters.
an animal or person that eats both plants and flesh of other animals are known as both eaters. குட்டீஸ், இது வரைக்கும் பிளான்ட்ஸை ஈட் பண்ணுற அனிமல்ஸ் பிளான்ட் ஈட்டர்ஸ்னும் அதர் அனிமல்ஸை ஈட் பண்ணுற அனிமல்ஸை ஃப்ளஷ் ஈட்டர்ஸ்னும் பார்த்தோம். இப்போது இந்த ரெண்டையும், அதாவது பிளான்ட்ஸையும் அதர் அனிமல்ஸையும் ஈட் பண்ணுற போத் ஈட்டர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். குட்டீஸ், போத் ஈட்டர்ஸ்க்கு அனதர் நேம், அதாவது இன்னொரு நேம் ஆம்னிவோர்ஸ். Both eaters are also known as omnivores. Let's see some examples for omnivores. First one, bear. Bears eat grasses, roots and fruits. They will also eat fish and other animals. பியர் புல் அப்புறம் பிளான்ஸையும் ஈட் பண்ணும், ஃபிஷ்ஷையும் ஈட் பண்ணும், அதர் அனிமல்ஸையும் ஈட் பண்ணும். நெக்ஸ்ட் ஒன், பிக். பிக்கோட ஃபுட்டு, பிக்ஸ் ஈட் கிரைன்ஸ் பிளான்ஸ் அண்ட் அதர் அனிமல்ஸ். நெக்ஸ்ட் ஒன், பீகாக். பீகாக்ஸ் eat plants and insects. குட்டீஸ், பீகாக் பிளான்ட்ஸ் கிரைன்ஸ் இதையெல்லாம் ஈட் பண்ணும். அது மட்டும் இல்லை, பீகாக்கோட ஃபேவரட் ஃபுட் இன்செக்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒன், க்ரோ. க்ரோஸ் ஈட் பிளான்ட்ஸ் ஃப்ரூட்ஸ் அண்ட் அதர் அனிமல்ஸ். க்ரோஸ் மற்ற அனிமல்ஸையும் ஈட் பண்ணும், அதே மாதிரி பிளான்ட் ஃபுட்டையும் ஈட் பண்ணும். லைக்வைஸ் மெனி பேர்ட்ஸ் ஈட் கிரைன்ஸ் ஃப்ரூட்ஸ் சீட்ஸ் அண்ட் ஆல்சோ இன்செக்ட்ஸ் அண்ட் வார்ம்ஸ் ஆஸ் தயர் ஃபுட்டு. மெனி பேர்ட்ஸ் கிரைன்ஸ் ஃப்ரூட்ஸ் சீட்ஸ் இந்த மாதிரி பிளான்ட் ஃபுட்டையும் ஈட் பண்ணும், அதர் அனிமல்ஸ் லைக் இன்செக்ட்ஸ் அண்ட் வார்ம்ஸ் இதையும் ஃபுட்டாக ஈட் பண்ணும். ஸோ மெனி பேர்ட்ஸ் ஆர் ஆம்னிவோர்ஸ். குட்டீஸ், இப்போ பார்த்த இந்த அனிமல்ஸ் மட்டும் இல்லை, நம்மளோட டயட்லேயும் நாம் பிளான்ஸையும் எடுத்துக்கிறோம். அனிமல்ஸ் அதாவது சிக்கன் மட்டன் இந்த மாதிரி அனிமல்ஸையும் ஃபுட்டாக எடுத்துக்கிறோம். அப்போது நம்மளும் போத் ஈட்டர்ஸ் தான். Human beings eat both plants and animals as their food. So, human beings are omnivores. குட்டீஸ், இப்போ நம்ம பார்த்த ஆம்னிவோர்ஸ் எதெல்லாம் அப்படின்னு மேம் கூட சேர்ந்து நீங்களும் ஒன்ஸ் அகெயின் சொல்கிறீங்களா? Let's say together. Bear, pig, peacock, crow, and human beings are some examples for omnivores. Children, next we are going to see about scavengers. Scavengers, animals that eat dead animals, are known as scavengers. குட்டீஸ், ஸ்கேவஞ்சர்ஸ்னால் டெட் அனிமல்ஸை ஈட் பண்ணுற அனிமல்ஸ். டெட் அனிமல்ஸ்னால் இறந்து போன அனிமல்ஸ், அதாவது ஆல்ரெடி இறந்து போன அனிமல்ஸ். இல்லைன்னா லயன் டைகர் இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் மற்ற அனிமல்ஸை வேட்டையாடி ஈட் பண்ணும் இல்லையா, அது மாதிரி ஈட் பண்ணிவிட்டு அதுக்கு பசி தீர்ந்ததுக்கப்புறமா அந்த அனிமல்ஸை அப்படியே விட்டுட்டு போயிடும். அந்த மீதி இருக்கிற டெட் அனிமல்ஸை ஈட் பண்ணுற அனிமல்ஸ் தான் ஸ்கேவஞ்சர்ஸ். Let's see some examples for scavengers. Scavenger animals ku examples paakalam. First one, hyena. Hyena means kaludai puli. Next one, jackal. Jackal means kullanari.
நெக்ஸ்ட் ஒன் உல்ஃப். உல்ஃப் மீன்ஸ் ஓநாய். நெக்ஸ்ட் ஒன் வல்ச்சர். வல்ச்சர் மீன்ஸ் பருந்து. வல்ச்சர்னா டெட் அனிமல்ஸை ஈட் பண்ணுற ஒரு பேர்ட். ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம பார்த்த ஸ்கேவஞ்சர் அனிமல்ஸ் எதெல்லாம்னு மேமும் நீங்களும் சேர்ந்து சொல்லலாமா? எஸ், லெட்ஸ் சே டுகெதர். ஹைனா, ஜக்கல், உல்ஃப் அண்ட் வல்ச்சர் ஆர் சம் எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் ஸ்கேவஞ்சர்ஸ். குட்டீஸ், இன் ஆர் லெசன் நம்பர் 5, ஃபுட் அண்ட் ஹோம்ஸ் ஆஃப் அனிமல்ஸ், வி ஹவ் கம்ப்ளீட்டட் ஹெபிவோர்ஸ், கார்னிவோர்ஸ், ஆம்னிவோர்ஸ் அண்ட் ஸ்கேவஞ்சர்ஸ். பேபீஸ், இதோட நம்ம ஃபுட் அண்ட் ஹோம்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் லெசனில் அனிமல்ஸோட ஃபுட் கேட்டகரி கம்ப்ளீட் ஆகுது. இந்த லெசனோட ரிமைனிங் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். நவ் இட்ஸ் டைம் டு லேர்ன் பிசிஎஸ். ஆர் யூ ரெடி பேபீஸ்? Welcome to our BCS class. Let's develop our basic communication skill. Babies, இது வரைக்கும் நம்ம பார்த்த BCS sentences எல்லாம் நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கீங்க தானே? ஓகே, லெட்ஸ் பிகின். குட்டீஸ், நீங்கள் கிளாஸ் ரூமில் இருக்கும்போது இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ப்ளே பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களோட திங்ஸை வேறு யாராவது டச் பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன சொல்வீங்க? எஸ், என்னோட திங்ஸை டச் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்வீங்க இல்லையா? அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலான்னு பார்க்கலாமா? டோன்ட் டச் மை திங்ஸ் ஆர் டோன்ட் டச் மை பேக் ஆர் டோன்ட் டச் மை பாக்ஸ். இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணி சொல்லலாம். குட்டீஸ், இனிமே உங்கள் திங்ஸை யாரும் டச் பண்ணக்கூடாதுன்னா என்ன சென்டென்ஸ் யூஸ் பண்ணுவீங்க? எஸ், டோன்ட் டச் மை திங்ஸ். குட்டீஸ், ஸ்கூலில் மேம் உங்ககிட்ட இதை நீ தான் பண்ணியா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்வீங்க? நீங்கள் அதை பண்ணியிருந்தீங்கன்னா ஆமாம் மேம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்வீங்க. நீங்கள் அதை பண்ணலைன்னா இல்லை மேம் நான் பண்ணலை அப்படின்னு சொல்வீங்க இல்லையா? இதையே நாம் இப்போது இங்கிலீஷில் எப்படி சொல்லான்னு பார்க்கலாமா? ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான சென்டென்ஸ், எஸ் ஐ டிட் திஸ் மேம். இதையே வீட்டில் மம்மி கேட்டாங்கன்னா எஸ் ஐ டிட் திஸ் மாம் அப்படி சொல்லணும். இப்போது நான் பண்ணலை அப்படின்றதுக்கான சென்டென்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நோ ஐ டிடன்ட் டூ திஸ் மேம். இதே மம்மி கிட்ட சொல்லணும்னா நோ ஐ டிடன்ட் டூ திஸ் மாம் அப்படி சொல்லணும். குட்டீஸ், டுடேஸ் கிளாஸில் நாம் என்னென்ன சென்டென்சஸ் எல்லாம் லேர்ன் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், டோன்ட் டச் மை திங்ஸ் ஆர் டோன்ட் டச் மை பேக் ஆர் டோன்ட் டச் மை பாக்ஸ். செகண்ட் ஒன், எஸ் ஐ டிட் திஸ் மேம் ஆர் எஸ் ஐ டிட் திஸ் மாம். லாஸ்ட் ஒன், நோ ஐ டிடன்ட் do this ma'am or no I didn't do this mom. Babies, இந்த சென்டென்சஸை நீங்கள் உங்களோட பேரண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். பேபீஸ், பிஃபோர் ஃபினிஷிங் திஸ் செஷன் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு ஷேர் யூ சம்திங். குட்டீஸ், அனிமல்ஸ் கிட்ட கைண்டாக நடந்துக்கணும்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். அனிமல்ஸ் கிட்ட கைண்டாக நடந்துக்கிறதும் அன்பாக இருக்கிறதும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி அனிமல்ஸை டீஸ் பண்ணாமல் இருக்கிறதும் இம்பார்ட்டண்ட். டீஸ் பண்ணுறதுனா கிண்டல் பண்ணுறது, கஷ்டப்படுத்துறது. அனிமல்ஸ்க்கும் நம்மளை மாதிரியே பெயினை ஃபீல் பண்ண முடியும். ஸோ அனிமல்ஸோட டெய்லை பிடிச்சி இழுக்கிறது, அது மேலே ஸ்டோன்ஸ் த்ரோ பண்ணுறது, இதை மாதிரி அனிமல்ஸை ஹர்ட் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. ஓகேவா குட்டீஸ்? Now it's time to say
Thank you, babies. Stay healthy, stay safe. Bye-bye. Reach you in the next class.